ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எல்லோ கலர் ரெயின் லில்லியை பற்றின அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரெயின் லில்லியில் எல்லோ கலர் ரெயின் லில்லியில் அதிகமாக சீட்ஸ் வர்றது அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். ஆல்ரெடி அந்த சீட்ஸ் எடுத்தும் நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சீட்ஸை முளைக்க போட்டு இது எப்படி முளைச்சி வருது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த அப்டேட்டில் பார்க்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சீட்ஸ் எடுத்து நான் அதுக்கு மூட்டிலே தான் போட்டிருந்தேன், அந்த செடி முட்டையை தான் போட்டிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் வந்து சூப்பராக நிறைய செடி தளர்த்து வந்திருக்கு. ஸோ நான் வந்து இதெல்லாம் முளைக்காது அப்படின்னு தான் நினச்சிருந்தேன். இங்கே பார்த்தீங்களா சூப்பராக அழகாக அது குட்டி புல்லு மாதிரி இருக்குது. நான் வந்து ஃபஸ்ட்டு வேற ஏதோ ஒன்று சொல்லிட்டு நான் இன்னொரு பாட்டில் இருந்ததை அப்படியே பிச்சு தூர தான் போட்டேன். இப்போ தான் பார்த்தா தெரியுது அது ரெயின் லில்லியோட குட்டி பிளான்ட்ஸ்னு. ஸோ இப்போ பார்த்தீங்களா, அப்போ ரெயின் லில்லியில் சீட் மூலமாகவும் நல்லா க்ரோத் இருக்குது.